வெல்கம் டு ஹாப்பி தமிழ் சேனல் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான் சொல்ல போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு நம்ம நிறைய மருத்துவ குறிப்புகள்லாம் எடுத்துகிட்ருக்கோம்ல, அதே மாதிரி இதுவும் ஒரு சிறந்த மருத்துவ குறிப்பு தான் நம்ம ஹாப்பி தமிழ் சேனலில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான இம்யூனிட்டியை, நம்ம உடம்புல இருக்கிற இம்யூனிட்டியை எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய கஷாயம் தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலான் இருக்கேன். ஏன்னா அது பர்சனலாக நான் அதை யூஸ் பண்ணி எனக்கு நல்ல ரிசல்ட் இருந்தது. வீட்லேயே நம்மளுக்கு கோல்டு, சளி அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த கஷாயத்தை கண்டிப்பாக வச்சு கொடுங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பொருளுக்குமே தனி மருத்துவ குணம் இருக்குது. ஸோ இப்போ நம்ம இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்த்துக்கலாம். நம்மளுக்கு தேவையான பொருள், முக்கியமான பொருள் நெல்லிக்காய். நெல்லிக்காயில் ரொம்ப இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருக்குது, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அதனால் நான் இன்றைக்கி 2 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா இஞ்சி ஒரு துண்டு, மிளகு, ஜீரகம், தனியா, இது எல்லாமே சிறந்த மருத்துவ குணம் உள்ள ஒரு பொருள் தான். அடுத்து பார்த்திங்கன்னா துளசி. துளசி இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் கிடைச்சா யூஸ் பண்ணிக்கோங்க, ஆனால் அது போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு லெமன் நான் எடுத்து புழிஞ்சு வச்சுருக்கேன். இது எல்லாமே சேர்த்து தான் இப்போ நம்ம இந்த கஷாயம் பண்ண போகிறோம். கஷாயத்தில் இந்த தண்ணியில் நான் ஒரே ஒரு பிஞ்ச் ஆஃப் மஞ்சள் பொடியும் ஒரே ஒரு கல் உப்பு சேர்த்துக்க போகிறேன். ஒரு கல் உப்பு சேர்த்துக்க போகிறேன் ஒரு டேஸ்ட்டுக்காக. இப்போ நம்ம கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் இப்போ ஒரு பாத்திரத்தில், இது ரொம்ப சிம்பிள், இது எல்லாமே எடுத்து வச்சிட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். இப்போ பாருங்கள், நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணி கொதிக்கணும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெல்லிக்காய், இஞ்சி, மிளகு, இது மூணுத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். மீதி எல்லாமே நம்ம தண்ணியில் டைரெக்டாக போட்டுடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இப்போ நான் இந்த இஞ்சியும் நெல்லிக்காவையும் மிளகையும் பொடி பண்ணி அரைச்சி எடுத்துன்னு தண்ணியில் போட போகிறேன். ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் அதை அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டு. இப்போ பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நம்ம அரைச்சிக்கிட்டா போதும். ரொம்ப அப்படியே முழுமுழுன்னு அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி குறப்பாக அரைச்சிக்கிட்டா போதும். இதில் நான் இஞ்சி, நெல்லிக்காய், மிளகு மூணுத்தையும் சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ தண்ணி பபிள்ஸ் விட ஆரம்பிச்சிச்சு. அது கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். அப்போ அதை நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க விழுதை நம்ம ஆட் பண்ணிடலாம். நம்ம கூடவே தனியா, ஜீரகம் எல்லாத்தையும் ஒன்று ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 மினிட்ஸ் இது கொதிக்க வச்சா போதும். இந்த கஷாயம் ரெடி ஆகிடும். வீட்டில் குழந்தைங்கள டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக இதை குடிங்க. நான் கபசுர குடிநீர் கசப்பாக இருக்குதுன்னு நம்ம ஃபீல் பண்ணுறதுக்கு பதிலாக இதை நீங்கள் குடிக்கலாம். அதுவும் வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கோங்க. நிச்சயமாக இந்த சுச்சுவேஷனுக்கு நம்மளோட ஹெல்த்தை நம்ம பாதுகாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, இது நீங்கள் ரெகுலராகவே சாப்பிட்லாம். இந்த டைமில் எப்போவுமே உங்களுக்கு சளி, காய்ச்சல், இரும்பல் இருந்ததுனாலே நீங்கள் இதை ரெகுலராக சாப்பிட்லாம். ஸோ இப்போ தண்ணி பபிள்ஸ் விட ஆரம்பிச்சிச்சு. இப்போது தண்ணி பபிள்ஸ் விட ஆரம்பிச்சிச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், நம்ம அந்த அரைச்சி வச்சோம் இல்லையா, இந்த அரவையை இதில் சேர்த்துக்கலாம். இது இப்போ நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இந்த நெல்லிக்காய், அதோட ஜூஸ் எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கிடும். இப்போ நம்ம இந்த ஜீரகம், தனியா எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிக்க அதோட தன்மை எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கும். இந்த டைமில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரே ஒரு பிஞ்ச் ஆஃப் மஞ்சள் தூள், அதாவது ஒரே ஒரு சிட்டிகைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பாருங்கள், ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மஞ்சத்தூளோடு சேர்த்து இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அப்போ உங்களுக்கு நல்லா அந்த எல்லா மருத்துவத்தன்மையும் அந்த தண்ணியில் இறங்கி நம்மளுக்கு குடிக்கும் போது இது நீங்கள் சூடாக குடிச்சிங்கன்னா தொண்டைக்கு ரொம்ப இதமாகவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது இன்னும் ஒரு 2 மினிட்ஸ்லேருந்து 5 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஒரே ஒரு கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஃபைனலாக நம்ம ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு 2 மினிட்ஸ் முன்னாடி லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது நல்லா கொதிக்குது. இது நல்லா கொதிச்சுதுன்னா அந்த சாறு எல்லாமே உங்களுக்கு அந்த சுடு தண்ணியில் மிக்ஸ் ஆகிடும். நிச்சயமாக இது நல்ல ஒரு மருத்துவ குணம் இருக்கும். இது உடனே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே வீட்டில் ஜென்ரலாகவே நீங்கள் அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாளாவது இந்த கஷாயத்தை நீங்கள் பண்ணி சாப்பிடுங்க. ஸோ இப்போ பாருங்கள், இது கொதிக்கும் போது நல்ல மனம் வருது. இங்கே ஆக்சுவலாக எனக்கு நல்லா தெரியுது. அதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் பண்ணும்பொழுதும் ஒரு நல்ல மனம் வரும். இது கஷாயம் மாதிரி இருக்காது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் க்ரீன் டீ அந்த மாதிரி சொல்வீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சுவையில் தான் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த துளசி இலையும் இதோட ஆட் பண்ணிடலாம். ஸோ துளசியும் நம்ம தொண்டைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. ஸோ அதனால் அதுலேயும் மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். தினமும் ஒரு துளசி சாப்பிட்டா நம்ம வாழ்நாளில் நம்மளோட
காஃப் கோல்டே நம்மளுக்கு வராது. ஸோ அதையும் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த துளசி இலையோடு சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரே ஒரு கல் உப்பு மட்டும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது பிளெண்டாக இருக்கும் குடிக்கிறதுக்கு. ஸோ அதனால உப்பு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, வேண்டான்னா அது உங்களோட ஆப்ஷன் தான். இப்போ உப்பு வந்து ஒரே ஒரு கல் உப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இதுதான் நான் இப்போ போட போகிற உப்பு, ஒரே ஒரு கல் உப்பு. அது டேஸ்ட்டுக்காக இப்போ நான் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும், ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம லெமன் ஜூஸ் ஊற்றி இதை இறக்கிட வேண்டியதான். இது ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போது இது நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு 2 மினிட்ஸ். இப்போ வந்து நான் அந்த லெமன் ஜூஸையும் ஆட் பண்ணிடுறேன். லெமன் ஜூஸோடு சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து இது பாயில் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்ல ஒரு மனம் வரும் இது வந்து நம்ம செய்யும் பொழுது. நிச்சயமாக வந்து இது நல்ல ஒரு ஹெல்த், நம்மளோட இம்யூனிட்டியை கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இதில் போட்டிருக்க பொருள் எல்லாமே மருத்துவ பொருள் தான். நம்ம தனித்தனியாக சாப்பிட்றத விட இது மொத்தமாக சேர்த்து கசாயமாக சாப்பிடும்பொழுது இன்னும் நம்ம உடம்புக்கு நல்ல பூஸ்டிங்காக இருக்கும். நம்ம ஹாப்பி தமிழ் சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதே மாதிரி இனிமே வந்து அப்பப்போ ஒரு நல்ல டிப்ஸ், நல்ல சமையல் குறிப்புகளும் உங்களுக்கு தரலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி கண்டினியூவாக நம்ம ஹாப்பி தமிழ் சேனல் நீங்கள் பாருங்கள். நீங்கள் சமையல் இந்த மாதிரி விஷயங்களை போடுறதும் வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதையும் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. ஸோ ரெகுலராக இருக்கிற மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணலாம் இனிமேல் ஹாப்பி தமிழ் சேனலில். ஸோ இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இது நான் ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், எல்லாமே நல்லா பிளெண்ட் ஆகி நல்லா கொதிக்குது. ஸோ இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வடிகட்டிட்டு கொஞ்சம், இப்போ ரொம்ப சூடாக இருக்கும், கொஞ்சம் ஆற வச்சதுக்கப்புறமா நம்ம குடிக்கலாம். இப்போ நான் அதை வடிகட்டி நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ நீங்கள் வடிகட்டினீங்கன்னா இந்த கலரில் தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும். ஸோ எப்படி ஏன் இந்த கலர்னால் நம்ம லைட்டாக மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், சால்ட் போட்டிருக்கோம். இது எல்லாமே இப்போ வந்து ஒரு சிறந்த பானம். நீங்கள் குடிக்கும்போது நிச்சயமாக வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும், நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும் குடித்த உடனே. கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக போடுங்க எப்படி இருந்தது அப்படின்றது. நீங்கள் போடும்போது எனக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும், மேலே நிறைய நம்ம வீடியோஸ் போடுறதுக்கு. வீட்டில் பெரியவங்களுக்கு கட்டாயமாக கொடுங்க. இது ஒரு ரொம்ப சுவையான ஒரு சிறந்த மருத்துவ பானம்னே சொல்லலாம். ஸோ இது ஒரு இம்யூனிட்டி பூஸ்ட், நம்ம உடம்புல நம்மளே நம்ம இம்யூனிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ இது மாதிரி தொடர்ந்து நம்ம ஹாப்பி தமிழ் சேனலில் நிறைய டிப்ஸ் அண்ட் நிறைய சமையல் குறிப்புகளை பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம பாருங்கள். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான தன ஆகாஷன பொருட்கள் என்ன வேணாலும் நீங்கள் வாங்குங்க. உள்ளூர் மட்டும் இல்லை, வெளியூர்லேருந்து நீங்கள் எது கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து ஹாப்பி தமிழ் சேனல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. போட போகிற வீடியோஸ் ஒன்று விடாமல் ரெகுலராக பாருங்கள். வணக்கம், வாழ்த்துக்கள், ஆரோக்கியமாக இருங்க.